கேட்டவரம் தந்திடுவாள் காமாட்சி. அவள் முன் போட்ட விதை பூவாய் காயாய் கனியாகும். நாட்டம் அவளிடத்தில் நாம் வைப்போம், நாளும் போற்றி புகழ்ந்திடுவோம். காஞ்சியிலே அவளை கண்டு களிப்பது நாம் செய்த தவமல்லவா? காஞ்சி காமாட்சி கடைக்கண் பார்வை வாஞ்சையை கூற வார்த்தைகள் இல்லை. வெள்ளிக்கிழமைகள் முல்லை மடவார் வேண்டியதெல்லாம் விரும்பி தருவாள். அடிமேல் அடி வைத்து அவளின் சந்நிதி வலம் வருவார்கள், வரங்கள் பெறுவார். லலிதா சகஸ்ர நாமம் கூறும் முதல் பெயர் ஸ்ரீமாதா இவளே அன்றோ? கரும்பை ஏந்திய கரத்தாள் பார்த்தால் ஊமையும் கவிதைகள் பாடும் உண்மை. நவராத்திரியில் நாயகி கொலுமுன் ஸ்ரீவித்யா பூஜை யாகம் யோகம். சகஸ்ர ஸ்வர்ண கலசாபிஷேகம் தங்கத்தேரில் தாயின் பவனி. கண்கொள்ள காட்சி காண வருக, காமாட்சி தாயை காண வருக. பற்றற்று நிற்க பயிற்றும் அன்னை சுற்றம் சூழ வாழ்ந்த பின் எந்தன் முற்றம் வருக. மோக்ஷ சாம்ராஜ்யம் நிச்சயம் தருவேன் என்பாள் நிதர்சனம். பாசம் அதனை அங்குஷம் அடக்கும், பக்கம் வைத்தே பக்குவம் கொடுக்கும். நேசம் கொள்ள அவளுக்கு நிகராய் யாரும் இல்லை, அன்பின் எல்லை. அருள் வெள்ள வேகம் கரை புரண்டோட மணலில் கட்டிய மணாளன் தன்னை கட்டி பிடித்து காதலல் கசிந்த பார்வதி தவத்தின் ஆழம் கண்டு உள்ளம் நெகிழ்ந்தான், உமையோடு கலந்தான். சிவனின் சினத்தை தவத்தால் தணித்தாள், காஞ்சி மாநகரில் காமாட்சி நிலைத்தாள். திரிபுர சுந்தரி தரிசனம் தந்தாள். பாசம் அங்குஷம் கரும்புவில் மலர்கணை தாங்கிய கோலம் தயையின் வடிவம். ராஜராஜேஸ்வரி உமா மகேஸ்வரி காஞ்சியில் தங்கி காச்சினி ஆழ்வாள். பூமிக்கு உரிய க்ஷேத்திரம் எனினும் வானும் வந்து கூடி குலவும் நகரம் என்றால் இதுதான் நகரம். உலகம் சுழலும் அச்சும் இதுதான், பொன்மழை பொழிந்த மண் இதுதானே. தங்கம் தாங்கும் சௌபாகியம் பெற்றது, தானுண்ட அமுது தன் மகன் கணபதி ஆவலாய் அருந்தி அனைவர்க்கும் வழங்க. வளமும் நலமும் வாழ்த்தும் தந்த அன்னை காமாட்சி அமர்ந்த திருத்தலம். விநாயகன் இங்கே வேந்தனாய் பிறந்து துண்டீரராக ஆண்டதும் இங்கே. காமனை எரித்தான் சாம்ப மூர்த்தி, சாம்பலில் பிறந்தான் பந்தகாசூரன். ரஜகுண பண்டகன் அழித்தாள் லலிதா, தமகுண பந்தகன் சமருக்கு வந்தான். தேவர்கள் தாயை தேடியே வந்தார், அருள்மயமானவள் அழலுரு ஆனாள். அவளின் சொல்படி கிளிவடி வெடுத்தே புலத்தில் புகுந்தார், தவத்தில் ஆழ்ந்தார். விழிகளில் வாணியை லக்ஷ்மியை வைத்த காஞ்சி காமாட்சி கனலாய் மாறி அமரரை ஆட்கொள்ள ஆயுதம் ஏந்தி 14 கரத்தொடு பைரவியாகி கணத்தில் அரக்கனை காலால் மிதித்தாள். துர்க்கைதான் மீண்டும் தோன்றி வந்தாளோ? அசுரனின் தலையோ அன்னையின் கையில். அண்ட சராச்சரம் அதிர்ந்து நடங்க, பந்தகன் உடலை படுகுழி தோண்டி புதைத்த புதைத்த இடத்தில் நெடிய வெற்றி கம்பம் நாட்டுக என்றே கட்டளையிட்டாள் காஞ்சனை கௌரி. தேவர்கள் அதனை செய்து முடித்த பின் காஞ்சியில் காமாட்சி எனும் திருநாமம் விளங்க வேண்டும். வேண்டிய செய்கென ஆணையிட்டாளே ஓம் சக்தி அம்மா.
உம்பர் எழுப்பினர் செம்பொற்கோவில் 24 எழுத்துக்கள் தூணில் காயத்ரி மண்டபம் முக்கோண கருவறை 3.5 சுற்று பிரகாரங்கள் பாலா சுந்தரி ராஜேஸ்வரியாய் ஓங்கி வளர்ந்தாள் ஒளி வீசி திகழ்ந்தாள் ஷோடசியின் சோபனம் காண நடுராத்திரியில் நவராத்திரி நாயகி அமரர் பூஜைகள் தினமும் ஏற்பாள் அவளை வேண்டும் அன்பரை காப்பாள் தேவதச்சன் முத்து பல்லாக்கு குபேரன் அவநிதி கொணர்ந்தனர் சந்நிதி பிரம்மன் நித்தில குடை கொடை கொடுத்தான் திருமால் கரண்ட மகுடம் சூட்டினான் மாங்கல்யமசையும் மார்புக்கு சிவனும் ஸ்ரீ சக்கர பதக்கம் சார்த்தி மகிழ்ந்தான் தர்மம் அர்த்தம் காமம் மோக்ஷம் விரும்பிய அனைத்தும் வழங்குவேன் என்றாள் காமத்தின் கோடியாம் விடுதலை காட்டும் பீட்டம் இது என பேசாது சிரித்தாள் அலங்காரம் மட்டும் எனக்கு செய்க அர்ச்சனை எல்லாம் சக்கரம் ஏற்க என்னை காண்பார் தன்னை காண்பார் என்றனள் அம்மா ஸ்ரீ சக்கர தேவி சப்த ரிஷிகளும் கூடி பேசி சிந்தாமணி தந்திரம் பூஜை முறைகள் நடைமுறை காட்டி விடை பெற்றனரே அனுகிரகம் தரவே அமைந்தது விக்கிரகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சந்தன முழுக்கு மந்திர தீர்த்தம் தூப தீப நைவேத்தியம் ஏற்றாள் வேத கோஷம் கீதம் கேட்டாள் நாதஸ்வரங்கள் மேள வாத்தியம் காமாட்சி தரிசனம் பாப்ப விமோச்சனம் கச்சியம் பதியின் எல்லையின் உள்ளே சக்தி அவள் கோலம் தான் மட்டும் காட்டுவள் பொன் வண்ணம் என் வண்ணம் ஆதலின் என் பெயர் பங்காரு காமாட்சி எனவே சாற்றுக பங்குனி திங்கள் உத்திர நாளில் திருக்கல்யாணம் நடத்துக என்றாள் நாரணி பூரணி மாலினி சூலினி இகத்தில் இன்பம் வேண்டுவோர்க்கெல்லாம் அம்மாவாக அன்பு காட்டிடுவேன் பரகதி நாடும் பக்தருக்கெல்லாம் தபஸ் காமாட்சியாய் தன்னருள் புரிவேன் கடைக்கண் காட்டி காமனை உயிர்ப்பித்த காரணத்தாலே காம கோட்டம் என்றென் ஆலயம் என்றும் விளங்குக சூரிய சந்திரர் வலமாய் வந்து தேவி என்னை தரிசிக்க என்றாள் மகாமாயை என்னை பார்க்க வருவோரெல்லாம் வழி தடுமாறினும் கச்சிப்பதியின் கடவுளர் யாவரும் எந்தன் விமானம் தன்னையே நோக்குவர் சக்தியர் அனைவரும் என்னில்லை பார் சக்தியர் அனைவரும் என்னில்லை பார் மதுரை மீனாட்சி இங்கு மகா சரஸ்வதி ஸ்ரீ சக்கர ராஜ்யத்து மந்திரியாவாள் ஆனைக்காவின் அகிலாண்டேஸ்வரி சேனை தலைவி வராகியாவாள் 8 தேவியர் ஸ்ரீ சக்கர தொட்டியில் சுற்றி காவல் புரிவர் அறிக பந்தகன் சம்ஹாரம் முடியும் வரையில் கிளிகளாய் வாழ்ந்த தேவர்கள் எந்தன் வலக்கரம் ஏந்தும் கமலத்தில் கிளியாய் மழலை பேசி மகிழ்விப்பர் என்னை சாந்தம் சௌமியம் மதுரம் மனோகரம் மென்மை மேன்மை செம்மை பொலிவுடன் எந்தன் ஆலயம் என்றும் திகழும் என்றே கூறி ஏகாந்த எழிலுடன் கருணை கடலாய் காமாட்சி அமர்ந்தாள் சத்யவிரத க்ஷேத்திரம் இதனில் உள்ளே வாழ்வோர்க்கு இல்லை பிறவி உள்ளே வாழ்வோர்க்கு இல்லை பிறவி காஞ்சி தலைவி காலடி போற்றி கருணை ததும்பும் கண்கள் போற்றி பாசம் அங்குஷம் கரும்புவில் மலர்கணி ஏந்திய எங்கள் இறைவி போற்றி சந்திரன் கவழும் மணிமுடி போற்றி இந்திரன் வழிபடும்
வழிபடும் இனியோய் போற்றி. 32 அறங்கள் வளர்க்கும் தர்ம சம்பர்த்தினி தாயே போற்றி. எண்ணும் எழுத்தும் ஈவோய் போற்றி. பொன்னும் பொருளும் பொழிவோய் போற்றி. ஞானமும் கல்வியும் நல்குவோய் போற்றி. கானமும் கலையும் வளர்ப்போய் போற்றி. விளக்கின் ஒளியில் சிரிப்போய் போற்றி. விளக்கு தேவியாய் இருப்போய் போற்றி. கண்ண குழிகள் பொன்மணி உதிர்க்கும் அன்னபூரணி அம்மா போற்றி. முத்து சிரிப்பு மோகனவல்லி மூக்குத்தி சுடர் ஒளியே போற்றி. மூக்கரை கவியாய் மாற்றிய உன்னை பாட செய்த பார்வதி போற்றி. ஆதிசங்கரர் அகத்தை உருக்கி அருகில் அமர்த்திய அன்பே போற்றி. இச்சை கிரியை ஞானம் மூன்றையும் இயக்கும் சங்கரி சாம்பவி போற்றி. நாரத கானம் கேட்போய் போற்றி. வேத பாராயணம் விரும்புவோய் போற்றி. அக்னி நடுவில் அரும் தவம் செய்த பத்தினி உந்தன் பண்பாடு போற்றி. பாவங்கள் போக்கி பாக்யங்கள் அளிக்கும் காம கோட்டி ஈஸ்வரி போற்றி. கற்பக விருட்சம் காமதேனு அற்புதமாற்றும் அரசியை போற்றி. ஏகார ரூபி ஏகாந்தம் போற்றி. ஐமெனும் வாணியின் அம்சமே போற்றி. கைவேல் தந்து கந்தனை வாழ்த்திய சக்தியை போற்றி. உத்தமி போற்றி. தாமரை வதனம் தாமரை விழிகள் தாமரை கரங்கள் தாமரை மேனி தாமரையாள் வந்து சாமரம் வீசும் காமேஸ்வரியே காளியே போற்றி. ஈசனின் பாதியாய் இடம் பெற்றவளே காசி விசாலாட்சி கௌரி போற்றி. மூவரும் தேவரும் முனிவரும் போற்றும் மாமலை மவன் மகளே போற்றி. அபிராமி போற்றி. சிவகாமி போற்றி. அபயம் அருளும் கருமாரி போற்றி. மேளம் தாளம் ஜல்லரி பேரி வீணை நாதம் வேணுகானம் இசையில் மயங்கி இருக்கும் வேளை எந்தன் பாடலும் கேட்பாய் போற்றி. சந்த கவிகள் தருவாய் போற்றி. என்றும் என்னுடன் இருப்பாய் போற்றி. சித்தர்கள் யோகியர் சித்தத்தில் வாழ்ந்து முக்தி அளிக்கும் மோகினி போற்றி. அர்ச்சனை பூக்கள் ஆயிரம் ஆயிரம் அலங்காரங்கள் ஏற்பாய் போற்றி. மஞ்சள் முகத்தில் குங்குமம் கொழிக்கும் காஞ்சி காமாட்சி கனிமொழி போற்றி. மங்களமருளும் மனோன்மணி போற்றி. சிங்காசனம் அமர் செல்வியே போற்றி. பண்டாசுரனோடு சும்பனி சும்பரை மகிஷாசூரனை வதைத்தாய் போற்றி. துர்கா தேவியாய் தோன்றிய எங்கள் துக்கம் நீக்கும் ஜோதியை போற்றி. தேனார் தமிழாய் தித்திப்பாய் போற்றி. ராஜராஜேஸ்வரி லலிதா போற்றி. தேனார் தமிழாய் தித்திப்பாய் போற்றி. ராஜராஜேஸ்வரி லலிதா போற்றி. மாயை வலையால் மறைப்பாய் போற்றி. தாயென உணர்ந்த பின் அணைப்பாய் போற்றி. ஓயாலீலைகள் உணர்த்துவாய் போற்றி. உன்னை அறிந்த பின் உவப்பாய் போற்றி. நாடகம் ஒன்று நடத்துவாய் போற்றி. நான் தான் அது என நவில்வாய் போற்றி. யாரும் அறியாமல் ஆட்கொள்வாய் போற்றி. அம்மா உன் மடியில் அமர்த்துவாய் போற்றி. கண்ணில் ஒளியை காட்டுவாய் போற்றி. என்னில் ஒளியை ஊட்டுவாய் போற்றி. விண்ணில் என்னை ஏற்றுவாய் போற்றி. சென்னியில் வைத்தேன் சேவடி போற்றி. வாடா மகளே என்பாய் போற்றி. வாடா மாலை சூட்டுவாய் போற்றி. சிவப்பு பட்டாடை போர்த்துவாய் போற்றி. சிரிக்க சிரிக்க பேசுவாய் போற்றி. அழகே அழகுக்கு அழகே போற்றி. அன்பே அன்பின் ஊற்றே போற்றி. அறிவே செறிவே நிறைவே போற்றி.
தவமே நலமே தாயே போற்றி, திருவடி எந்தன் சிரசை காக்க, மணிமுடி எந்தன் மனதை காக்க, ஒளிவிழி இரண்டும் என் உயிரை காக்க, ஓங்காரம் என்னை நீங்காது காக்க, நாசியை எந்தன் வாசியை காக்க, நாயகி திருமுகம் நலியாது காக்க, இதயம் உந்தன் இதழ்கள் காக்க, அங்கம் யாவும் உன்னானை காக்க, உச்சி முதலாய் உள்ளம் கால்வரை கட்சியில் வாழும் காமாட்சி காக்க, காக்க காக்க காமாட்சி காக்க, காக்க காக்க கவசமாய் காக்க, காக்க காக்க காமாட்சி காக்க, காக்க காக்க கவசமாய் காக்க, காமாட்சி. சுபம்.